ඡන්ද කාලනේ. හරි ඡන්දට හරි අපි சும்மா ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் காணொலி பதிவு செய்வதற்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மருத்துவப்படத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க ஒரு கவன ஈர்ப்பு பேரணி ஒன்று நடைபெறுவதாக சொல்லியிருந்தவியல் என்ன காரணத்துக்காக அந்த நடைபெற போகுது அப்படின்னு கேள்விப்படும் போது பாத்தீங்கன்னா, இலவச கல்வியில படிச்சு பட்டதாரிகளா போகக்கூடிய மருத்துவர்களை அந்த வேலைக்கு அரச வேலைக்கு எடுக்காமல் அரசா தவிர்ந்து வேற தனியார்ல படிச்சுட்டு வர மாணவர்களை அரசு தொழில இணைக்கிறதாக ஒரு செய்தி கேள்விப்பட்டு இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வண்ணமாக இன்றைய தினம் பேரணி நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவைய சொல்றது என்னன்னா, முந்தி இருந்த அரசாங்கமும் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரே மாதிரி இருக்குது. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்துல படிச்சு இலவச கல்வி மூலம் படிச்சு வரக்கூடிய மாணவர்களை அரசு வேலைக்குள்ள உள்வாங்காம தனியார்ல படிச்சு காசு கொடுத்து வரக்கூடிய மாணவர்களை உள்வாங்குறோம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு முன்வைக்கிறோம். அது சம்பந்தமான காணொலியை தான் இன்றைக்கு நாங்க பார்க்க போகின்றோம். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்குது அப்படின்றத பதிவு செய்யுங்க. இப்போ சற்று நேரத்துல போராட்டம் எல்லாமே ஆரம்பிச்சிடும். நாங்க அது எல்லாமே உங்களுக்கு பதிவு செய்து போறோம். என்னென்ன விஷயங்கள் இங்க நடக்குது, அவர்கள் என்ன குற்றச்சாட்டுகளை முன்வைக்கணும், என்ன அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத இந்த காணொலியில பார்ப்போம். ඡන්ද කාලනේ. හරි ඡන්දට හරි අපි පිළිගන්නවා. මේ මෙතන හිටන දේශපාලනයක් අපි පාදනාට වැඩි ඉන්න බෑ. මේ පාදනාට වැඩි ජනරාජ්‍යයක් ඒකයි කියන්නේ. මේව තමයි නීතිය කියන්නේ. ඔයාලා පොස්ටර් බැනර් එකක්
ஓ நாங்கள் பைக் எடுத்து வரோம். விடத்தில் வந்து 3 கோர்ஸ் இருக்குது. மருத்துவ ஆய்வுட விஞ்ஞானம், மருந்தாக்கவியல், மற்றது தாதியியல் என்று 3 கோர்ஸ் இருக்குது. இப்போ கிட்டடியில் வந்து மருந்தாக்கவியலுக்கும் நர்சிங்குக்கும் விட்டுட்டு எம்எல்எஸ்க்கு வந்து கோல் பண்ணியிருக்காங்க இந்தியனுக்கு. அதை வந்து மெரிட் லிஸ்ட் மாதிரி கோல் பண்ணாமல் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறேன்னு சொல்லி வைக்கணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹெல்த் சர்வீஸுக்கு வந்து 2021 கசட் கோல் பண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு கோல் பண்ணவே இல்லை. அதுவும் வந்து நர்சிங் எம்எல்எஸ் ரேடியோகிராஃபிக்கு தான் கோல் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு வந்து ஃபார்மசிக்கும் பிசியோவுக்கும் டிப்ளமா பட்சம் மட்டும்தான் உள்ளுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி வைக்கணும். எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டியிலேருந்து படித்து வாராக்களை வந்து எடுக்கிறேன்னு சொல்லி வைக்கணும். அதோட வந்து அப்ளிகன்ஸ் வந்து கூட இருந்தபடியால் வந்து வேகன்சி குறைவாக இருக்காம். அதால் வந்து நாங்கள் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுப்போம்னு சொல்லி வைக்கணும். என்ன பிரச்சனைன்னா கேடியு மற்ற அதை ஃபாரின் யூனிவர்சிட்டிலேருந்து படித்து வாராக்களும் இதுக்கு அப்ளை பண்ணி இருக்கிறதால எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டிலேருந்து வாராக்களை வந்து எடுக்கிறதுக்கு எல்லோரும் சேர்த்து ஒரு ஐக்யூ எக்ஸாம் மாதிரி வச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து ஒரு நடுத்தர குடும்பத்துலேருந்து வாரவனும் இல்லை ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து வாரவனும் அந்த ஐக்யூ எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் அப்படியே விட வேண்டிய அந்த 4 வருஷம் படித்ததும் வேஸ்ட், அங்கால வார ஐக்யூ எக்ஸாம் வேஸ்ட், அப்படியே தூக்கில் வாங்க வேண்டிய நிலைமை தான். எங்கள்ட நாங்கள் வந்து 15வது பேட்ச், ஒரு 12வது பேட்ச் அன்னைவராலும் கிட்டடிலாம் தூக்கில் வாங்கினவர். ஏனென்றா வேலை இல்லைன்னு அவரும் எம்எல்எஸ் தான். அதோட வந்து 2024 இப்போ கடைசியாக கோல் பண்ண கசட்டில் வந்து எம்எல்எஸுக்கும் பிசியோதெரபிக்கும் ரேடியோகிராஃபிக்கும் கோல் பண்ணியிருக்கணும். அதுலேயும் வந்து வேகன்சி குறைவாக இருக்குது, அப்ளிகன்ஸ் கூடன்றபடியே யூஜிசியும் ஹெல்த் மினிஸ்ட்ரியும் வந்து மெரிட் லிஸ்ட்டுக்கு முதல் கோல் பண்ணவன். கடைசியாக 2000 டிசம்பர் 10 வந்து நலிந்த ஹெல்த் மினிஸ்டர் வந்து ஓகே சொன்னவர் மெரிட் லிஸ்ட்டு மறுபடியும் எடுக்கிறேன். ஆனால் பிறகு அந்த கதையும் இல்லை. இப்போ நாங்கள் கடைசியாக வந்து February 24 கொழும்புல பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் மட்டும் செய்யினாங்க. அதில் வந்து நாங்கள் 2 கிழமையில உங்களுக்கு முடிவு சொல்கிறோம்னு சொல்லி இது 1 மாதம் ஆச்சு. March 24 தாண்டிட்டு, ஆனால் இன்னும் ஒரு முடிவு சொல்லல ஹெல்த் மினிஸ்ட்ரியிலேருந்து. அதோட வந்து யூஜிசி தான் அந்த மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணுறது. யூஜிசி வந்து ஒன்லி கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு மட்டும்தான் மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஹெல்த் மினிஸ்ட்ரியோடு சேர்ந்து என்ன நடக்குதுன்னா கேடியு அதை ஃபாரின் யூனிவர்சிட்டியிலேருந்து வாராக்கில் சேர்க்கறதுக்காக ஐக்யூ எக்ஸாம் கொண்டு வந்து அதுலேருந்து தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்கணும். இப்போ அந்த ஐக்யூ எக்ஸாமில் வந்து கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிலேருந்து வாரவன் ஃபெயிலாக போனால் அப்படியே விட வேண்டிய அவன் பிறகும் ஐக்யூ எக்ஸாம் எடுக்கலாது. அப்படியே கோர்ஸ் படித்த 4 வருஷம் வீண், அப்படியே விட்டுட்டு வீட்டை இருக்க வேண்டியான். அவனுக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ இதை வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளவு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலுமோ சேர்த்து விடுங்க. இப்போ நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இனி எங்களை இணைந்த சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகளை வந்து மெரிட் லிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேலைக்குள்ளடுங்கோ. இந்த காசு கொடுத்து பட்டம் வாங்குற ஆக்களை வந்து தவிருங்கோ. மற்றது ஐக்யூ எக்ஸாம் வந்து எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இப்போ நாங்கள் 4 வருஷம் இந்த துறையில் நாங்கள் தேர்ச்சி பெற்றுட்டு ஐக்யூ எக்ஸாம் வைக்க மாட்டோம். அது ஐக்யூ எக்ஸாம் வந்து எங்களோட துறையில் சம்மந்தப்பட்டதும் இல்லை. இப்போ 5ஆம் ஆண்டுக்காரர்கள் எழுதுகிற மாதிரி ஐக்யூ எக்ஸாம் தான் நாங்கள் எழுதப்போம். இப்போ அதில் வந்து நாங்கள் பரிச்சயமாக இருக்கணும்ன்றது அவசியம் இல்லை தான். ஸோ அதை நிப்பாட்ட சொல்லியும் மற்றது மெரிட் லிஸ்டும் படி ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு கோல் பண்ண சொல்லியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. போராட்டம் நடத்தினக்கூடிய காரணம் அதான். நாளைக்கு கொழும்புல வந்து பெரிய ஒரு போராட்டம் வந்து முன்னெடுத்திருக்கணும். மற்றது இப்போ நாங்கள் வெளியில் போய்க்கலையும் போலீஸ் எல்லாம் மறித்து இப்போ எலெக்ஷன் டைமாம் வெளியில் போக வேண்டாம், புரட்ட செய்யலாதெல்லாம் கத்தி தான் இப்போ திரும்பி இங்கே வந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ எந்த இல்லை கடந்த இடமும் இதே மாதிரி செய்தாங்க. ஆனால் அப்படி ஒரு தடை ஒன்று வந்த மாதிரி இந்த முறை வந்து. என்னுடைய பேர் வந்து சண்முகராயா கிருஷ்ணியன். நான் வந்து மருத்துவ ஆய்வுட விஞ்ஞான பீடத்தில் கல்வியேற்றி கொண்டிருக்கேன். ஃபைனல் இயர். யூனியன் பிரசிடென்ட். අපි මුලින් බලමු මේ සමසෞඛ්‍ය විද්‍යා උපාධ්‍යාරීන් කියන්නේ මොනවද කියලා. මේ සමසෞඛ්‍ය උපාධ්‍යාරී වලට අයිති පාඨමාලා මොනවද?
එතකොට වෛද්‍ය රසායනික විද්‍යාව, හෙද වෘත්තිය, එතකොට භෞතික චිකිත්සක, විකිරණ ශිල්පීන්, ඒ වගේම වෛද්‍ය රසායනික විද්‍යාව, හෙද වෘත්තිය, භෞතික චිකිත්සක, එතකොට රේඩියෝග්‍රැෆි. එහෙම නැත්නම් විකිරණ ශිල්පීන් තමයි මෙන්න මේ උපාධ්‍යාරීන් තමයි අපේ මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධි පාඨමාලාවලට අයිති වෙන්නේ. එතකොට 2021 වර්ෂයේ තමයි අපිට මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් වෙනුවෙන් අවසාන වතාවට ගැසට් පත්‍රය නිකුත් වුණේ. මෙන්න මේ අවසාන වතාවට නිකුත් වුණ මේ ගැසට් පත්‍රයේ 2021 එතකොට වෛද්‍ය රසායනික විද්‍යාව, එතකොට හෙද වෘත්තිය සහ ෆිසියෝതെරපි යන කණ්ඩායම් වලට වේකන්සිත් එයාලා ඇප්ලිකේෂන් කෝල් කරා. එතකොට මෙන්න මේ 2021 ගැසට් පත්‍රයෙන් පසුව ආපහු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙන්නේ 2024 වර්ෂයේ. එතකොට මේ 2024 වර්ෂයේදී නිකුත් වෙන ගැසට් පත්‍රයේ නිකුත් වෙන්නේ වෛද්‍ය රසායනික විද්‍යාව, එතකොට විකිරණ ශිල්පීන්, ඒ වගේම භෞතික චිකිත්සක යන පාඨමාලා 3ට විතරයි. එතකොට හෙද වෘත්තිය සහ ඖෂධ වේදී කියන මෙන්න මේ වෘත්තීන් දෙක සඳහා කිසිදු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙන්නේ නැහැ. එතකොට හෙද වෘත්ති ඖෂධ වේදීන් සඳහා 2019 ඉඳන් 2024 දක්වා මේ දක්වා කිසිදු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙලා නැහැ. එතකොට ඇයි මෙන්න මේ ඉල්ලුම් කරන ප්‍රමාණයට වඩා අපි පුරපාඩු තියෙන ප්‍රමාණයට වඩා ඉල්ලුම් කරන ප්‍රමාණය වැඩි වෙන්නේ ඇයි? ඒකට ප්‍රධානම හේතුව තමයි 2021න් පස්සේ අවුරුදු 3කට පස්සේ තමයි ගැසට් පත්‍රයක් නිකුත් කරන්නේ 2024 වර්ෂයේ. එතකොට මෙන්න මේ හේතුව නිසා අවුරුදු 3ක කාල සීමාවක් ගැසට් පත්‍ර නිකුත් නොකිරීම නිසා තමයි මෙන්න මේ පුරපාඩු සංඛ්‍යාවට වඩා ඉල්ලුම් කරන ප්‍රමාණය වැඩි වෙලා තියෙනවා. ඉතින් මෙන්න මේකට පිළිමයක් විදියට ආණ්ඩුව ගෙනල්ලා තියෙනවා common IQ test එකක්. එහෙම නැත්නම් general knowledge සාමාන්‍ය දැනීම් ප්‍රශ්න විභාග ප්‍රශ්න පත්‍රයක් තියලා මෙන්න මේ ප්‍රශ්න පත්‍රය තුලින් එම ප්‍රශ්න පත්‍රයේ සමත් වෙන සිසුන් විතරක් රාජ්‍ය මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධි වල වෘත්තීන් සඳහා බදවා ගන්න. ඉතින් අපිට තියෙන ප්‍රශ්නේ දැන් අවුරුදු 4ක් සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් සියලුම සායනික පුහුණුව ඉවර කළා. ඔවුන්ගේ සියලුම අධ්‍යාපන කටයුතු රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවල නිසි අයුරින් සිදු කරලා ඒ සේරම කරලා ඊට පස්සේ එළියට ඇවිල්ලා ඔවුන් පෞද්ගලික විශ්වවිද්‍යාලවල එහෙම නැත්නම් මුදලට කියන්නේ මෙන්න මේකට ප්‍රධාන හේතුව තමයි මේ IQ test එක අපිට ලියන්න වෙන්නේ. අපි ඔබතුමාලා දන්නවා අපි මේ ලංකාවේ තියෙන ප්‍රධානම විභාගයක් තමයි A level exam එක. A level එහෙම නැත්නම් අපස උසස් පෙළ විභාගය. මේ අපස උසස් පෙළ විභාගයේ සමත් වෙලා තමයි රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලට සියලුම ශිෂ්‍යයන් ඇතුල් වෙන්නේ. ඒතකොට රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලට මේ සිසුන් අපේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් ඉහළ ඉසඩ් අගයන් ලබාගෙන මේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලට ඇතුල් වුණාට පස්සේ එතකොට ඒ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලට ඇතුළත් වෙන්න බැරි වුණ ශිෂ්‍යයන් පෞද්ගලික විශ්වවිද්‍යාල වලට ගිහිල්ලා ඔවුන් මුදල් මත ඔවුන්ගේ බලය මත පෞද්ගලික විශ්වවිද්‍යාල වලට ගිහිල්ලා ඒ ශිෂ්‍යයනුයි මේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලින් එළියට එන අපේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීනුයි මේ හැමෝටම එකට තමයි මේ එක්සෑම් එක ලියන්න වෙන්නේ. මේ එක්සෑම් එක මේ කියන්නේ මේ ජෙනරල් මේ IQ ටෙස්ට් එක මේක කරන්නේ කවුද? මේකට කිසිම නියාමනයක් නැහැ. කවුද මේක කරන්නේ? එහෙම කිසිම නියාමනයක් නැහැ. ඉතින් අපිට මේ ප්‍රධාන ප්‍රශ්නේ තමයි ඇයි අපි මේ අවුරුදු 4ක් විශේෂ ගෞරවවේදී උපාධියක් සම්පූර්ණ කරලා එළියට ඇවිල්ලා පෞද්ගලික විශ්වවිද්‍යාල වලින් ආපු ශිෂ්‍යයන් සමග ඇයි අපි මේ විභාගය ලියන්නේ ඇයි? මේකට ප්‍රධාන වශයෙන්ම දේශපාලන මැදිහත් වීමක් තියෙනවා. මොකද ඔවුන් මුදල් බලයට ඒ වගේම ඔවුන්ගේ මුදල් බලය මත තමයි මේ හැමදේම තීරණය වෙන්නේ කියලා අපිට පැහැදිලි සැකයක් ඇවිල්ලා තියෙනවා. ඒ වගේම මෙන්න මේ විභාගයේ තියෙන එකට අපේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවල සියලුම සමසෞඛ්‍ය ෆැකල්ටි වල ආචාර්යවරු සහ සියලුම වෘත්ති සංගම් එකතු වෙලා අපි පැවැත්වුවා common merit list එකක්. ඒ common merit list එක සිදු කරේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලින්. ඒ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වල UGC එක ඔබතුමාලා දන්නවා රාජ්‍ය විශ්වවිද්‍යාල කමිෂන් සභාවෙන් තමයි මේ merit list එක කියලා ගෙනල්ලා මේ merit list එකෙන් තමයි මේ රාජ්‍ය මේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් වෙනුවෙන් බදවා ගැනීම සිදු කරන්න මෙන්න මේ merit list එක තුලින් බදවා ගන්න කියලා රාජ්‍ය විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කමිෂන් සභාව
ඒක තමයි රජයේ පිළිගත් ආයතනය. ඒකෙන් ගෙනාවු කොමන් මෙරිට් ලිස්ට් එක මේ අපි යොමු කරා සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට කලින් පැවති ආණ්ඩුවෙන් ඒක පිළිගත්තා. නමුත් පස්සේ නව ආණ්ඩුවේ මේ අපේ නලින්ද ඇමතුමා සෞඛ්‍ය ඇමතුමා එතුමා කියනවා මේක මෙම ඔව් එතුමා කලින් මේක පිළිගත්තා. පස්සේ එතුමා මේක රාජ්‍ය සේවා කමිෂන් සභාවට ඉදිරිපත් කරාට පස්සේ ඒක කැන්සල් කරා. එහෙම නැත්නම් ඒක ප්‍රතික්ෂේප කරා කියලා කියනවා. ඉතින් අපි අහනවා විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කමිෂන් සභාවෙන් අනුමත කරපු මේ කොමන් මෙරිට් ශිෂ්‍යයක් හදලා මේකට අනුව මේ ශිෂ්‍යයන් බඳව ගන්න සියලු දේම කරාට පස්සේ ඒක පසකට තියලා මේ තරඟ විභාගයක් ගේන්න එකේ අරමුණ මොකද්ද? මේ වත්මන් ආණ්ඩුව ඔවුන් සියලු දෙනාම විපක්ෂයේ ඉන්න කාලේ නිදහස් අධ්‍යාපනය වෙනුවෙන් නිදහස් සෞඛ්‍ය වෙනුවෙන් මේ හඬ නැගුවා. අයිතීන් ලබා ගැනීමට සටන් කරා. නමුත් ඔවුන් කිව්වා නිදහස් අධ්‍යාපනයට පියාපත් නම් ඒ පියාපත් වල තියෙන ඉගිලෙන්න ඕන නම් තියෙන පියාපත් තමයි හොඳම දේ තමයි ළමයින්ට තියෙන්නේ පියාපත් නම් නිදහස් අධ්‍යාපනය තමයි ඉගිලෙන්න තටු කියලා. නමුත් ඒ සියලු දේම බොරු කරමින් අද ඔවුන් මේ IQ ටෙස්ට් එක ගෙනල්ලා අපේ සමසෞඛ්‍ය උපාධිය මුදලට විකුණන හදනවා. අපි මේ සම්බන්ධව වැඩි ලෙස හෙලා දකිනවා. අපිට ඕනේ මේ IQ ටෙස්ට් එක නතර කරලා අපේ මේ විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කමිෂන් සභාව මතින් අනුමත කරපු මෙන්න මේ ලකුණු සාධක මට්ටම එහෙම නැත්නම් කොමන් මෙරිට් ලිස්ට් එකට අනුව අපේ උපාධිධාරීන් රාජ්‍ය නිදහස් සෞඛ්‍ය වෘත්තය වෙනුවෙන් බදවා ගැනීම. ඒ සඳහා අපි අඛණ්ඩව සටන් කරනවා. නිදහස් අධ්‍යාපනය නිදහස් සෞඛ්‍යයට ජය වේවා. මම අශාන් වත්සංක සමසෞඛ්‍ය විද්‍යාපීඨය වෙනුවෙන් ෆැකල්ටි අන්තර් විශ්වවිද්‍යාල සමාජිකයන් එකතු කිරීමේ කමිටුවේ සමාජිකයෙක්. இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மருத்துவப்படத்தில் நடந்திருக்கக்கூடிய பேரணியை பார்த்திருந்தாங்க. இந்த கவனஈர்ப்பு பேரணியில மாணவர்கள் எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இலவச கல்வி மூலம் படிச்சு பட்டம் பெற்றிருக்கக்கூடிய இப்ப மருத்துவப்பட மாணவர்களாகிய தாங்கள் அரசு தொழில இணைக்கப்பட வேண்டும். அதே சமயம் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் பழைய அரசாங்கம் மாதிரியே தங்களையும் நடத்தி கொண்டிருக்குது. அதே சமயம் அரசு தொழில இருக்கக்கூடியவர்கள் இருக்கணும் தானே, அதாவது இலவச கல்வி மூலம் படிச்சு வந்திருக்கக்கூடியவர்களை தவிர்த்து தனியார் துறையிலிருந்து வந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கணும், அவியலுக்கான வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்கணும். அதால இப்ப அதுக்கு எதிரான ஒரு போராட்டமாகத்தான் இது காணப்பட்டிருந்தது. அவை சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இலவச கல்வியை முன்னுக்கு கொண்டு வாங்க, ஏன் தனியார் துறை இதை முன்னுக்கு கொண்டு வந்து இருக்கிறீங்க, தனியார் துறை பல்கலைக்கழகங்களை ஊக்குவிக்கின்ற முகமாக இது காணப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க படிச்சு பட்டம் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே தற்காலிகமான பயிற்சிகளை வழங்கணும் அப்படின்ற சொல்லியிருக்கணும். உடனடியாக தற்காலிக பயிற்சி வழங்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையும் அவை முன் வச்சிருக்கணும். அது என்னன்னா, இந்த மாணவர்களுக்கான சரியான தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுதான் இன்றைய மாணவர்களுடைய ஒரு கொள்கையா இருக்குது. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்னன்னா, அவர்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும், அவருடைய போராடினதுக்கான ஒரு அர்த்தம் கிடைக்கணும் அப்படின்னா இது எல்லாருமே பார்த்து இது சேர வேண்டிய ஒரு இடத்துக்கு போய் சேரணும். இந்த காணொலியை பார்த்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இது விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.